தீபாவளிக்கு செய்ய வேண்டிய பலகாரங்கள் பகுதி 4. தீபாவளி என்றதுமே வீட்டிற்கு தேவையான பலகாரங்கள் செய்வதுதான் எல்லோருக்கும் அத்தியாவசியமானதாக இருக்கும். அதே நேரத்தில் உறவினர்களுக்கும் தங்கள் வீட்டில் தயார் செய்த இனிப்பு பலகாரங்களை பரிமாறிக்கொள்வதும் வழக்கமாகும். அதையடுத்து தீபாவளிக்கு என்னென்ன இனிப்பு பலகாரங்கள் செய்து அசத்தலாம் என்று காணலாம். தீபாவளி லேகியம் செய்வது எதற்காக? தீபாவளி தினத்தன்று வீடு மற்றும் கடைகளில் வாங்கிய இனிப்பு கார வகைகளை அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு வயிற்றில் அஜீரண கோளாறு, திடீர் ஏப்பம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் தீபாவளி இனிப்பு கார வகைகளை சாப்பிடும்போது வீட்டில் தயாரித்து வைத்துக்கொள்ளும் தீபாவளி மருந்தை சாப்பிட்டால் அஜீரண பிரச்சனையிலிருந்து நிவாரணம் பெற்றிடலாம். தீபாவளி அன்று ஒரு சிலருக்கு தொண்டை பிரச்சனை ஏற்படும். பட்டாசு புகையின் காரணமாக சிலருக்கு சளி பிடிக்கும். எனவே இது போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவே வீட்டிலேயே தீபாவளி லேகியம் தயாரிக்கப்படுவது வழக்கமாகும். இந்த லேகியத்தை சாப்பிட்ட பிறகு சிறிதளவு வாயில் போட்டுக்கொள்வதால் உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். தீபாவளி லேகியம் தயாரிக்கும் முறை. தேவையான பொருட்கள்: சீரகம் 3 மேஜைக்கரண்டி, மிளகு 2 மேஜைக்கரண்டி, தனியா மல்லி 3 மேஜைக்கரண்டி, ஓமம் 1 கப் சுமார் 25 கிராம், சுக்கு 1 துண்டு, கிராம்பு 2, ஏலக்காய் 2, சித்திரத்தை 10 கிராம், நெய் 1 கப், வெல்லம் 100 கிராம். செய்முறை: மேற்கண்ட பொருட்களை எல்லாம் நன்றாக இடித்து நுறுக்கி பொடி செய்து சிறிதளவு தண்ணீர் சேர்த்து 15 நிமிடங்கள் ஊற வைக்க வேண்டும். அதன்பின் அந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அம்மியில் வைத்து நைஸாக மாவு போல் அரைத்து எடுத்துக்கொண்டு போதிய அளவு கப் தண்ணீர் சேர்த்து குழம்பு போல் கரைத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அவற்றை மண் சட்டியில் வைத்து கரண்டியால் அடிப்பிடிக்காமல் கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். தண்ணீர் வற்றி கெட்டியான பின் வெல்லத்தூளை போட்டு கிளறி நெய்யையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நன்றாக சுண்ட வேண்டும். சுண்ட காய்ச்சிய பிறகு இறக்கி ஆறியதும் அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைத்து தேவையான போது எடுத்துக்கொள்ள வேண்டும். இவற்றை சாப்பிட எத்தகைய அஜீரண கோளாறும் ஏற்படாது.